ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டின்னர் ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். விரத நாட்களில் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிடுவாங்க. இது பேர் வந்து புளிமா பொரிமான்னு சொல்லுவாங்க. இது அரிசியில் செய்கிறது. இது எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோ லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் போடுறேன். இது தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலே அப்படியே மூடி வச்சு எடுக்கிறது. பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் மூடி வச்சு எடுக்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும். இது நல்லா கலரும் போது இந்த மாதிரி வரும், கொஞ்சம் தீஞ்ச மாதிரி. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காகவே 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டு கொஞ்சம் பற்றிக்கிற மாதிரி விடுவோம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு இறக்கணும். நம்ம பூட்டுறப்ப எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்க பிறகு நல்லா உதிரியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட புளிமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.